வெல்கம் டு தமிழ் எஜுகேஷன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ ஆன்லைன் எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு, பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு செம், தேர்டு செம், ஃபிஃப்த்து செம் இந்த ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோ பொறுத்தமே நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம என்னென்ன எஜுகேஷன் தான் வீடியோ போகிறோம், இது எல்லாமே கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது எல்லாருக்குமே நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கும். இன்டர்னல் மார்க் இஷ்யூ இதுமாதிரி நிறைய இதெல்லாம் கடந்து தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 1.5 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வெப்சைட்டு லிங்க்கு கூட பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் அதை கூட வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து உங்களோட காலேஜ் ஸ்டாஃப்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு செம், தேர்டு செம், ஃபிஃப்த்து செம். ஓகே, செக் பண்ணிக்கோங்க உங்கள் ரிசல்ட்டை. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா வந்து அக்டோபர் 2020, அப்புறம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 2021 இதில் வந்து நடந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா வந்து சப்ளிமெண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எழுதுனாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சப்ளிமெண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பேஸ் வைஸ் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்பப்போ. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பேஸ் வைஸ் ரிசல்ட் வந்து யார் யாருக்கு வரலையோ எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து எல்லோரும் பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா வந்து கிரே சான்ஸ் இவங்களுக்கெல்லாம் டவுட் இருக்கும். கிரே சான்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா எல்லா ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணிட்டால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி இன்ஃபர்மேஷனாக எல்லா வீடியோ வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம தமிழ் எஜுகேஷன் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம என்னென்ன எஜுகேஷன் தான் வீடியோ போகிறோம் இது எல்லாமே உங்களுக்கு கரெக்டான டைமுக்கு ரீச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.